அருவி. இந்த வருஷம் ஷாங்காய், மும்பை, பஞ்சாப், டெல்லி, கேரளா மாதிரியான உலக திரைப்பட விழாக்கள்ல கவனம் ஈர்த்த அழகிய தமிழ் சினிமா தான் இந்த அருவி. அறிமுக இயக்குநரான அருண் பிரபு புருஷோத்தமன் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. ட்ரீம் வாரியர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. வழக்கமான நமக்கு பழக்கமான கிளீஷே கதை எதுவுமே இல்லாம அருவி அப்படிங்கிற ஒரு பெண்ணோட பயணமா, அவள் சந்திக்கிற மனிதர்களோட இருவேறு குணங்களை காட்டுற கண்ணாடியா, வாழ்வு குறித்த நம்பிக்கை பகிர்வா இந்த படம் பன்முகம் காட்டுது. நிச்சயமா இது கமர்ஷியலாவும் பேசப்படுற ஒரு சினிமாவா இருக்கும், அதுல சந்தேகமே இல்ல. ஒரு த்ரில்லரா, ஒரு பெண்ணோட சுயசரிதையா, ஒரு காமெடி ஸ்கிரிப்டா, சென்டிமெண்டான டிராமாவான்னு மொத்தத்துல எல்லாம் கலந்த ஒரு காக்டெயில் சினிமாவா இது இருக்கிறதால நிச்சயமா தமிழ் சினிமாவோட முக்கியமான படமா அருவி கொண்டாடப்படும். படத்தோட இயக்குனரான அருண் பிரபு புருஷோத்தமன் கே எஸ் ரவிக்குமார் கிட்ட இணை இயக்குனரா இருந்திருக்காரு. அதே உரிமையில எந்த காலத்துல இருக்கீங்க, கே எஸ் ரவிக்குமார் காலத்து நாட்டாம கதையெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு படத்துல வர ஒரு அறிமுக இயக்குனர் கிட்ட கதாநாயகி பேசுற மாதிரி ஒரு டயலாக வச்சிருக்காரு. இதே மாதிரி படத்துல ரொம்ப முக்கியமான காட்சிகள்ல கூட இயல்பான நகைச்சுவைக்கு இடம் கொடுத்து ரிலாக்ஸா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற வகையில ஸ்கிரிப்ட் அமைச்சிருக்கிறது மாற்று சினிமாவில புது முயற்சி அப்படின்னே கொண்டாடலாம். அடுத்ததா அருவி கேரக்டர்ல நடிச்சிருக்கிற அதிதி பாலன் உட்பட பல பேருக்கும் இதுதான் முதல் சினிமாவா அப்படின்னு நம்பவே முடியல. படத்தோட நாயகி அதிதி பாலனை பார்க்கும் போதெல்லாம் 2014 ரிலீஸ் ஆகி ஆஸ்கர் விருது வாங்கின வைல்டு படத்தோட நாயகி ரீஸ் விதர்ஸ்பூனை பாக்குற மாதிரியே இருக்கு. பிந்து மாலினி, வேதந்த் பரத்வாஜ் அப்படின்னு ரெட்டை இசையமைப்பாளர்களோட எளிமையான இசைமொழியும் படத்துக்கு அழகு சேர்க்குது. மாற்று சினிமா அப்படின்னாலே மெதுவா நகர படம், கொட்டாவிக்கு கேரண்டி அப்படின்னு ஒரு இமேஜ் இருக்கும். அந்த இமேஜ தூள் தூளாக்கி விறுவிறுப்பா அதே சமயத்துல அர்த்தமுள்ள காட்சிகளா கதை சொல்றதுலயும் இந்த படம் கவனம் ஈர்க்குது. கிடைச்ச கம்மியான பட்ஜெட்ல பல விஷயங்களை ஸ்கிரிப்டுக்குள்ள அடக்கி அதை துருத்தாம ரசிக்கிற மாதிரி கதை பண்ணிருக்கிற அருண் பிரபு புருஷோத்தமனுக்கு வாழ்த்துக்கள். நிச்சயமா இந்த அருவி நம் எல்லோரோட மனங்கள்லயும் சலசலப்பாள்.